Hey Wonders, 30 days 30 different theoriesல இன்னைக்கு டே 1 தி எம்டி போட் தியரி பத்தி பார்க்கலாமா. இப்போ நான் சொல்ற சினாரியோவை அப்படியே இமேஜின் பண்ணிட்டு வாங்கல. நீங்க வந்துட்டு ஒரு போட் எடுத்துட்டு கடல்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் அழகான சன்செட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மொமெண்ட்ல உங்களை இன்னொரு போட் வந்து இடிக்குது. சடனா கோவம் வந்துடும் இல்லையா எல்லாருக்கும். இப்போ அந்த கோவத்தோடு நீங்க திரும்பி பார்க்கும்போது அந்த போட்ல யாருமே இல்லை அப்படிங்கறத ரியலைஸ் பண்றீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், இப்போ நான் யாரை ப்ளேம் பண்ணுறது, அங்கே யாருமே என்னை ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த கோவம் ஃபுல்லாக காணாமல் போயிடும்ல. இப்போ இதை அப்படியே வந்துட்டு நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு அப்ளை பண்ணுங்க. லைக் வந்துட்டு நிறைய டைம் நம்ம மீட் பண்ணுற பீப்புள்ஸ் வந்துட்டு நம்மளை ஹர்ட் பண்ணுவாங்க, டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, இல்லை பேடாக ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு நம்மளை பற்றி இல்லை, நம்ம எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்போ எல்லாமே நார்மலாகிடும். லைக் அவங்களோட பர்சனல் சாவோஸ் ட்ராமா இல்லை அவங்களோட பேட் டே ஈகோ இதை தான் கேரி அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்ட ஏதோ ஒரு பாயிண்ட்ல அதை வந்துட்டு இதில் காமிக்கிறாங்க. ஸோ பேசிக்காக வந்துட்டு அதை ஒரு எம்டி போட் மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணோம்னா இல்லை ஒரு நிமிஷம் நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்களை வந்துட்டு வியர்டா ரூடாக ட்ரீட் பண்ணாங்கன்னா ஒரு நிமிஷம் நீங்கள் பாஸ் பண்ணி யோசிச்சு பாருங்க. இது வந்துட்டு நிறைய அன்னெசரி கோவங்களை வந்துட்டு குறைக்கும்.